நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நான் வெற்றி பெற்றவன், இமயம் தொட்டு விட்டவன், பகையை முட்டி விட்டவன், தீயை சுட்டு விட்டவன், என் வீரமே வாகையே சூடும். அதை ஆளுகின்ற நேர்மை, ஏழு கடல் சீமை அதை ஆளுகின்ற நேர்மை. இவர் எங்க ஊரு ராஜா, தங்கமான ராஜா. இவர் எங்க ஊரு ராஜா, தங்கமான ராஜா.
சொல்லி வச்சான் சங்கதி சொல்லி வச்சான் செவ்வந்தி பூவில சிட்டு சிரிப்பில சித்திரம் போட்டு வச்சான் திருமகன் வாழ சுகமென மக்களை வாழ வச்சான் மக்களை வாழ வச்சான் மக்களை வாழ வச்சான் ஏழு கடல் சீமை அதை ஆளுகின்ற நேர்மை இவர் எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா இவர் எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா இருக்குது கொடி பறக்குது தேவரின் சீமையிலே சின்ன கொடி இருக்குது குலுங்கு நிக்குது தேவியின் மேனியிலே பிறந்த நாளையிலே பிறந்த நாளையிலே ஏழு கடல் சீமை அதை ஆளுகின்ற நேர்மை இவர் எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா இவர் எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா கொழுந்துக்கும் வாசம் கொடுத்தவள் மரத்தி பெண்ணடியோ அவள் வாரி முடித்த பின் கட்டி அணைச்சான் வாசம் வருமடியோ ஓஹோ வாசம் வருமடியோ வாசம் வருமடியோ மாலை முடிக்கிற காலம் பிறந்த பின் வாசனை பாருமையோ மாலை முடிக்கிற காலம் பிறந்த பின் வாசனை பாருமையோ இப்போ வாசம் படிக்கிற நேரம் பிறந்தது வாத்திட வாருமையோ ஓஹோ வாத்திட வாருமையோ வாத்திட வாருமையோ ஏழு கடல் சீமை அதை ஆளுகின்ற நேர்மை இவர் எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா இவர் எங்க ஊரு ராஜா தன்னை இமைகாப்பது போல் நாட்டை பாதுகாத்து நிற்கும் படை வீரர்களே என் மைந்தன் புருஷோத்தமன் முடிசூட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் நான் மேலும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது பேரரசர் இளவரசர் புருஷோத்தமருக்கு மகுடாபிஷேகம் செய்து வைப்பார். மன்னர் புருஷோத்தமர் வாழ்க வாழ்க பேரரசர் வாழ்க வாழ்க பேரரசர் வாழ்க வாழ்க அன்றோர்களே சான்றோர்களே பௌரத்தின் மீது மாறாத பற்று கொண்ட மரபர் பெருங்கூட்டங்களே என் ஆட்சி காலத்தைப் போலவே புருஷோத்தமனுக்கு ஆட்சியோடு அறிவுரையும் கூறி நாட்டை பாதுகாத்திட துணை புரிய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எனவே புருஷோத்தமா பௌரவ மக்களின் மனம் கோணாமல் செங்கோல் என்று ஆட்சி புரிய வாழ்த்துகிறேன். தந்தையே, நீதி தலைக்கவும் தர்மம் செழிக்கவும் பௌரவ நாட்டு மக்கள் இன்னலென்று இன்பமாக வாழவும் என் உடலில் உயிர் உள்ளவரை பாடுபடுவேன். இது என் தாயின் மீதும் தாய் நாட்டின் மீதும் சத்தியம். சரித்திரம் புகழ் பாடும் மாபெரும் வெற்றி, உலகமெங்கும் எதிரொலிக்கும் மகத்தான வெற்றி, எதிரிகளை நடுநடுங்க வைத்த நல்லதோர் வெற்றி. அரசே,
விடுகின்ற பொழுது நமக்காக விடியும் என்பதில் ஐயமில்லை. போதாது சொல்லிக்கஸ், போதாது. போர் திமிர் விழித்தேன் புஜபல பராக்கிரமத்திற்கு கிடைத்த வெற்றி போதாது. அலெக்சாண்டரின் பெயரை கேட்டால் இடியோசை கேட்ட நாகம்போல், சிங்கத்தை கண்ட சிறு நரியை போல் அகிலத்து அரசர்கள் எல்லாம் அஞ்சி நடுங்க வேண்டும். வீறு கொண்ட அலெக்சாண்டர் விசித்திரமானவன் என்று வீர மறவர்கள் புகழ்பாட வேண்டும். அரசே, வெற்றிகள் தங்களின் பரம்பரை சொத்து. எதிரிகளை வேட்டையாடுவது தங்களின் பொழுதுபோக்கு. கோடி வீரர்கள் கூடி நின்றால் கூட தேடி சென்று தலையை கொய்வது நமது உடைமை அல்லவா? தலை நிமிர்ந்து நெஞ்சுயர்த்தி கொக்கரிக்கும் கொற்றவர்கள் கூட தங்களின் பெயரை கேட்டால் நாடி வந்து சரணடைவார்கள். மூடி கிடக்கும் கோட்டை கதவுகள் தானே துதிபாடி தங்களை வரவேற்கும். களம் புகுவதும் காளையர்களின் அங்கங்களை துண்டாக்குவதும் கருப்புச்சாரை பருவது போல் நாம் விரும்பி ஏற்கும் செயல் அல்லவா? வேந்தர்கள் பலரை கொன்றோம், வெற்றிகள் பல கண்டோம். இப்பாரி தங்களுக்கு நிகர் தாங்களே என்று வரலாறு கூறட்டும். ஆம் செல்லிக்கஸ், ஆம். இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் இன்று வரை இந்த பரந்த உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆண்டு முடித்தவன், பரந்த உலகத்தின் ஒரே சக்கரவர்த்தி அலெக்சாண்டர் என்று வீர வரலாறு. என் போர் முறை கண்டு, என் படைபலம் கண்டு, நாம் அடுக்கடுக்காய் குவித்து வரும் வெற்றிகளை கண்டு முடிதுறக்கும் மன்னர்களின் வரிசை கிரேக்கம் வரை தொடர வேண்டும். அரசே, நாம் நமது படையெடுப்பை முடித்து விட்டோம். வெற்றிகள் பல குவித்து விட்டோம். வீரர்கள் தாயகம் திரும்ப நினைக்கின்றார்கள். ஆகையால் தங்களின் கருத்தறிய விரும்புகிறேன் அரசே. படையெடுப்பை முடித்துக் கொள்வதாம், தாயகம் திரும்ப தகுந்த ஏற்பாடுகளை செய்வதாம், மாவீரன் அருமை தளபதி செல்லிக்கஸின் வாயிலிருந்து பெரும் வார்த்தை வீழ்வதால், செல்லிக்கஸ், நாம் எடுத்த காரியம் இன்னும் பாதி கூட முற்று பெறவில்லை. மாசிடோனா மண்ணின் மனம் உலகெங்கும் மணக்க வேண்டும். புல்மேர்ந்த பசுவிற்கு பசி அடங்கலாம், எளிதின்ற பூனைக்கு உணவு மிஞ்சலாம். ஆனால் வீரப்பசி கொண்ட அலெக்சாண்டருக்கு விருது வழங்க வீரர்கள் எல்லாம் போதாது. செல்லிக்கஸ், வீரர்கள் நாள்தோறும் மேக கூட்டமாய் திரண்டு வர, சூறை காற்றாய் அலெக்சாண்டர் புகுந்து செல்ல, கரைந்து விட்ட மேக கூட்டமாய் வீரர்கள் பெருங்கூட்டம் வலுவிழந்து செயலிழந்து ஓட வேண்டும். களமெங்கும் பிணக்குவியலாய் காட்சி தர வேண்டும். அரசே, அப்படி என்றால் நமது அடுத்த படையெடுப்பு பாரசீகம். பாரசீகம் நோக்கி நமது படைகள் புறப்படட்டும். பறந்து விரிந்த பாரசீகத்தில் நமது பாதங்கள் படாத இடங்களே இருக்கக்கூடாது. பாரசீகத்தின் பொன்னும் பொருளும் நமது கிரேக்கத்தை சிறப்படைய செய்ய வேண்டும். அரசே, பாரசீக படையெடுப்பிற்கு நமது அடுத்த படையெடுப்பு இந்தியாதானே? இந்திய மன்னர்களுக்கு ஓலை அனுப்பிவிடட்டுமா அரசே? வேண்டாம், இந்தியாவின் மீது போர் தொடுக்க எனக்கு விருப்பமில்லை. பாரசீகத்தை தொடர்ந்து காந்தாரம், பாபிலோன், அங்கு வேண்டுமானால் நமது ஒற்றர்களை அனுப்பி வை. உத்தரவு அரசே. எனக்கு எப்பமா கல்யாணம் பண்ணி வைப்ப? பண்ண வைக்கிறேன்பா, பண்ண வைக்கிறேன். எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிற?
உனக்காகத்தான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோமா? நீ மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்கிறியா? ஏப்பா எனக்கு பின்னாடி வயசுக்கு வந்தவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி ஜோடி ஜோடியா போயிட்டு இருக்காங்க. நீ சரியா? அப்படி இல்லம்மா,